ஆட்டுக்கறியில மதுரை கறி குழம்பு உதுப்பி விட்ட வீணே இனி விசிலு பறக்கும் தானே என் பேராண்டி மதுரை வீரன் தானே. அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். பட்டையை சின்ன சின்னதாக இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கலாம். சோம்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு, 3 தக்காளி, 1 கிலோ மட்டனுக்கு 1 பாக்கெட் மசாலா மட்டனை இதில் சேர்த்துடலாம். தேங்காவும் முந்திரியும் அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்ச நேரம் கொதிச்சுன்னா நம்மளுக்கு சூப்பரான மதுரை கறி குழம்பு ரெடி ஆயிடும். மல்லி இலையை தூவி விட்டுருவோம்.